வெல்கம் டு எஸ்ஆர்வி நாஞ்சல் கலக்கல்ஸ். நம்ம இன்றைக்கி வீடியோவில் வெஜ்ஜு சேமியா பிரியாணி எப்படி பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் ஒரு 150 கிராம் சேமியா எடுத்துருக்கேன். அப்புறம் பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் அப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் க்ரீன் பீஸ், ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். அப்புறம் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கேஷ்யூ, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கடுகு, அப்புறம் ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு எடுத்துருக்கிறேன். ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிடுங்க. அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கீயும் கொஞ்சம் ஆயிலும். ஃபஸ்ட்டு இந்த சேமியா பிரியாணி பண்ணுறதுக்கு வெர்மிசெல்லியை நம்ம சூடு தண்ணியில் போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பாயில் பண்ணி இந்த தண்ணியை விட்டு ஸ்லைட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் வச்சா போதும். அது கூடவே ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு சின்ன ஸ்பூன் ஆயிலும், ஒரு ஆஃப் ஸ்பூன் உப்பும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். உப்பும் ஆயிலும் எதுக்கு போட்டு வேக வைக்கிறோன்னா நமக்கு அந்த சேமியா ஒத்தியாக உதிரியாக வரும். அதுக்கு தான். பாருங்கள், 3/4 பாகம் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இதை தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். போதும். நல்ல பாயில் அடிச்சுன்னா குழையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ 75% தான் வேகணும். பாருங்கள், தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணியாச்சு. இவ்வளோ அழகாக உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். எதுக்கு தண்ணி ஊற்றி இப்படி வேக வைக்கிறோம்னாக்கி அந்த ஸ்டிக்கினஸ் இருக்காது, அதுக்கு வேண்டி தான். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இந்த பிரியாணிக்கு மசாலா பண்ணுறதுக்கு பேனில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிடுங்க. ஆயில் சூடானதும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுனது கொஞ்சம் பெருஞ்சீரகம், சோம்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கேஷ்யூ ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூ ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பீன்ஸு கேரட்டு சேர்த்துக்கலாம். பீன்ஸு கேரட்டு நான் இப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எதுக்குன்னா சைனீஸ் நூடுல்ஸ் சாப்பிட்ட ஃபீலிங்ஸ் கிட்ஸுக்கு கிடைக்கும். ஸோ விரும்பி சாப்பிடுவாங்க. பீன்ஸ் கேரட் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ரீன் பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம ஏற்கனவே சேமியா கூட வேக வைக்க கூட கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்து போட்டுடுங்க. கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர். கரம் மசாலாவை இப்போ ஆட் பண்ண வேண்டாம், நம்ம லாஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடு. இந்த மசாலையில் இதில் நல்லா கோட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 கப்பு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா வற்றி சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருந்தா சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மசாலா இந்த சேமியாவில் எல்லா இடத்துலையும் கோட் ஆகிறதுக்குன்னு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா பாருங்கள், எவ்வளோ உதிரி அழகாக வந்துருக்குது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் போதுமானு செக் பண்ணிக்கிடுங்க. உப்பு நிறைய போட்டுறாதீங்க, ஏன்னா சேமியா அதிகமாக உங்களுக்கு உப்பு ஏற்காது. இப்போ கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். எந்த கரம் மசாலாலும் ஓகே தான். சிக்கன் மசாலா இருந்தாலும் ஓகே தான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்படி நல்லா பல நல்லா வந்துருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் புதினா மல்லிக்கீரையும் போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இன்க்ரீடியன்ஸில் புதினா மல்லி எல்லாம் சொல்ல மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
சேமியா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கலாம், கொஞ்சம் உதிரி உதிரியாக கிடைக்கும். ஸோ இப்போது சேமியா வெஜ் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.